இந்த டீ குட் சோஃபாவோட பிரைஸ் என்னன்னு கரெக்டா கெஸ் பண்ணி கமெண்ட் பண்றேன். நம்மளோட ஃபாலோவருக்கு ஹேவல்ஸ் பிராண்டோட 1500 வர்த்ல இந்த ஹேர் ட்ரையர் நம்ம வீட்டுக்கு கொரியர் பண்ண போறோம். டீடைல் பார்க்கலாம் வாங்க. இந்த மாடல் நம்ம கிட்ட ஹையஸ்ட் மூவிங்ல இருக்கிற ஒரு சோஃபா மாடலுங்க. மஹோகனி வுட்ல பண்ணி கொடுத்துருந்தோம். இதே மாடல் எங்களுக்கு டீ குட்ல வேணும் அப்படின்னு நம்ம கஸ்டமர்ஸ் ரெக்வஸ்ட் பண்ணி கேட்டதுனால இந்த மாடல் வந்து இப்போ நம்ம டீ குட்லயே கொண்டு வந்துட்டோம். 3+1+1 மாடல் கொடுத்துருக்கோங்க. இதுல நிறைய குஷன் கலர்ஸ் இருக்கு. குஷன் கலர் வந்து நம்ம கஸ்டமைஸ் பண்ணி கூட கொடுத்துருக்கோம். இந்த டீ குட் சோஃபாவோட பிரைஸ் என்னவா இருக்கும் அப்படிங்கிறத கரெக்டா கெஸ் பண்ணி ஃபர்ஸ்ட் கமெண்ட் பண்ணிருங்க. ஃபர்ஸ்ட் கரெக்ட் கமெண்ட்க்கு நாம இந்த ஹேவல்ஸ் பிராண்டோட ஹேர் ட்ரையர் வீட்டுக்கு அனுப்ப போறோம். குயிக்கா கமெண்ட் பண்ணிருங்க. இந்த கிஃப்ட்டை மிஸ் பண்ணிடாதீங்க.